வெல்கம் டு பிரதி பேபிஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைக்கு இருக்க சளி இருமலை ஒரே நாளில் சரி செய்யக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஹோம் ரெமெடியை எந்த வயசு குழந்தையிலேருந்து கொடுக்கணும், எவ்வளோ அளவு கொடுக்கணும், அண்ட் இதை எந்த டைமுக்கு கொடுக்கணும்னு நான் இந்த வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். இதோட ப்ரிப்பரேஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற லேட்டஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். ஸோ தட் நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். குழந்தைக்கு இருக்க சளி இருமலை ஒரே நாளில் குறைக்கிறதுக்கு ஹோம் ரெமெடி ப்ரிப்பேர் பண்ண நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறது இந்த கற்பூரவள்ளி இலையை தான். குழந்தை இருக்க வீட்டில் கண்டிப்பாக இந்த கற்பூரவள்ளி செடியும் இருக்கணும். இதை ஓமவள்ளி செடின்னு சொல்லுவாங்க. இந்த கற்பூரவள்ளி செடியை பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வளர்க்கலாம். இந்த செடியிலேருந்து ஒரு 4 இலை சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு சின்ன கிளையை நீங்கள் உடச்சி வச்சிங்கனாலே இந்த கற்பூரவள்ளி செடி ரொம்பவே ஈஸியாக வளர்ந்துடும். பேபியோட கோல்டு காஃபை ஒரே நாளில் மேஜிக் பண்ண மாதிரி இந்த கற்பூரவள்ளி சரி பண்ணிடும். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக பார்த்து பறிச்சுக்கிறேன். செடியிலேருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கற்பூரவள்ளி இலையாக பார்த்து பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட் நம்ம இந்த இலையை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த இலையை இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி என்னோடய குழந்தைக்கு கோல்டு காஃப் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுக்குறது இந்த ஹோம் ரெமெடியாக தான் இருக்கும். இலையெல்லாம் தனியாக பிரித்து எடுத்ததுக்கப்புறம் இதில் க்ளீனான தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கையை வச்சு தேய்ச்சி இலையோட 2 பக்கமும் க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ண இந்த இலையை நம்ம ஹீட் பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். பேன் ஹீட் ஆனதும் இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இந்த இலை பார்த்திங்கன்னா ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அந்த ஹீட்டில் இருந்தாலே போதும். கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். அப்போ நீங்கள் திருப்பி விட்டுட்டு இன்னொரு சைடும் அதே மாதிரி ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு மட்டும் ஹீட் பண்ணிக்கோங்க. திருப்பி போட்டு ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி இலை நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஹீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி மடக்குனிங்கன்னா இலை வந்து உடையும். ஹீட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ நம்ம இந்த இலையிலேருந்து சாறு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதிலேருந்து சாறு பிழிஞ்சு எடுக்க ஒரு பவுல் மேலே வந்து நான் ஃபில்ட்ரு வச்சுருக்கேன். ஸோ நம்ம இதை கையால் தான் பிழிஞ்சு சாறு எடுக்க போகிறோம். ஸோ அது சாறை பிழியறதுக்கு முன்னாடி நல்லா கையை வந்து க்ளீனாக வாஷ் பண்ணிவிடுங்க. நம்ம ஹீட் பண்ண கற்பூரவள்ளி இலையை கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிங்கனாலே இதிலேருந்து சாரெல்லாம் ஈஸியாக வந்துடும். இந்த கற்பூரவள்ளி குழந்தைக்கு இருக்க சளியை கரைச்சி வெளியேற்றுறதோடு மட்டும் இல்லாமல் அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரித்து அகைன் அவங்களுக்கு சளி இருமல் வராமலும் தடுக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஹோம் ரெமெடி ரெடி. இப்போ நம்ம இந்த ஹோம் ரெமெடியை எந்த வயசு குழந்தையிலேருந்து கொடுக்கணும்னு இப்போ பார்க்கலாம். நம்ம எடுத்த கற்பூரவள்ளி சாறு கிட்டத்தட்ட ஒரு 2 டீஸ்பூன் வந்திருக்கு. உங்கள் குழந்தைக்கு 1 இயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு இந்த கற்பூரவள்ளி இலையோட சாறை கொடுக்கலாம். இது எந்த டைமுக்கு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா குழந்தை காலைல எந்திரிச்சதும் அவங்களுக்கு ப்ரஷ் பண்ணி விட்டுட்டு மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் இந்த கற்பூரவள்ளி சாறை வந்து அவங்களுக்கு கொடுங்க. இது வந்து நம்ம அவங்களுக்கு எம்டி ஸ்டொமக்கில் கொடுத்தா தான் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோல்டு ஸ்டார்ட் ஆகிற அந்த டே 1 அன்றைக்கே கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். சளி இருமல் இருந்தடமே தெரியாத அளவுக்கு சரியாயிடும். ஸோ குழந்தைக்கு இருக்க அந்த சளியை கரைச்சி வெளியேற்றுற தன்மை இந்த கற்பூரவள்ளிக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அண்ட் இதோட அளவு பார்த்திங்கன்னா நீங்கள் 1 சங்களவு கொடுத்தாலே போதும். உங்கள் குழந்தை குடிக்கலைன்னா அட்லீஸ்ட் நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுனாலும் கொடுங்க. அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இன்னும் இது போல் நிறைய பேபி ஃபுட் அண்ட் பேபி கேர் டிப்ஸ் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.